இது நம்ம வீட்டு சமையல். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு கோல்டு காஃப் எல்லாம் வரும்போது ஒரு சீ ஃபுட் ரொம்பவே சாப்பிட்றதுக்கு ஆசையா இருக்கும். அது என்னன்னா நண்டு. இப்போ நண்டு கிரேவியை எப்படி டேஸ்டியா சூப்பரா சமைக்கலாம்னு பார்க்கலாம். இந்த நண்டு கிரேவி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். இப்போ இதுல 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிடலாம். கூடவே 2 பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துடலாம். இப்போ இதை கொஞ்சம் நம்ம வதக்கிடலாம். இப்போ நண்டு கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்ததுனால இது சீக்கிரமா வதங்கிடும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கின அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட 2 தக்காளி நறுக்கி சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்த்த தக்காளி நல்லா மசிற அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜார்ல மாத்திட்டு இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ கடாயில 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துடலாம். இப்போ இதுல 1 பட்டை, 1 நட்சத்திர சோம்பு, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, 1 பே லீஃப் சேர்த்துடலாம். இதை ஆயில்ல ஜஸ்ட் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சு வச்சிருந்த அந்த பேஸ்ட்டை வந்து இதுல நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூட கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி கிரேவி கொதிக்க தொடங்குனதும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற அந்த கிராபை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இன்னைக்கு 1/2 kg அளவுக்கு கிராப் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி கொதிக்க தொடங்குனதும் சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்ட போட்டுக்கோங்க. இதை இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். வெளியில பாத்தீங்கன்னா மழை வந்து சூப்பரா கொட்டிட்டு இருக்கு. இந்த மழைக்கு நண்டு கிரேவி செமையா இருக்கும். மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை நம்ம ஓபன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, கிரேவி வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு கிரேவி வந்து அதிகமா வேணும்னா இந்த ஸ்டேஜ்ல நீங்க வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காகிறதுக்கு விட போறேன். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்க, கிரேவி நல்லா திக்காகி சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து ரெடி ஆயிருக்கு. இது சாதத்துக்கு சூப்பரான சைட் டிஷ். குழந்தைங்களுக்கு கோல்டு காஃப் எல்லாம் வரும்போது இந்த ரெசிபியை நீங்க வீட்டில் செஞ்சு கொடுங்க. நல்ல ஒரு கிரேட் ரிலீஃபா இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.